அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மீனூஸ் கிச்சனில் ஒரு பாரம்பரியமான ஹெல்த்தியான கருவேப்பிலை குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்ப அயன் சத்து உள்ளது, தலைமுடிக்கெல்லாம் நல்லா வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதை நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, ஆச்சி விட்டு அடுப்படிக்கு வரீங்களா? வாங்க போகலாம். இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் காணும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம இந்த எண்ணெய் சுட்டுருச்சு. இதில் நம்ம இப்போ இதை வறுத்துக்க போகிறோம். அதாவது இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 வரமிளகா, ஒரு 2-2.5 ஸ்பூன் மல்லி வரமல்லி, அது மாதிரி இது ஒரு 1.5 ஸ்பூன் சிறுஞ்சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 3 சின்ன விரல் துண்டு தேங்காய், ஒரு சின்ன கோழி குண்டு சைஸ் புளி, தாளிக்கிறதுக்கு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. நல்ல முத்தல் இல்லாமல், கொஞ்சம் ரொம்ப கொழுந்தும் இல்லாமல் மீடியமான சைஸில் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மல்லி அடுப்பில் போட்டேன். ரொம்ப கருகிராமல் வறுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 வரமிளகாயும் பிச்சு போட்டேன். லேசாக பிச்சு போடுங்க, நல்ல விதை கொட்டிடும். மல்லி, வரமிளகா, கணக்காக 1 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன், இது ஒரு 2 ஸ்பூன், 1.25 ஸ்பூன் இருக்குது. அந்த அளவில் நம்ம போட்டுக்கலாம். மல்லி, ஜீரகம், வரமிளகா, மிளகு, இது 4ஐயும் லேசாக வறுவலை வறுத்துட்டு அதோட அந்த புளியும் வேணாலும் போட்டுக்கலாம். லேசாக வறுத்துட்டு இந்த கருவேப்பிலை 1 கப்பையும் இதில் கொட்டிடுறேன். கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். நான் கழுவி தொடச்சி ஈரம் இல்லாமல் வச்சுருக்கேன். அதனால் லேசாக போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் 3 சில்லையும் இதில் போட்டுக்கலாம். அப்படி நல்லா வறுத்துட்டு மல்லி, மிளகா, அந்த கருவேப்பிலை எல்லாம் லேசாக வறுத்துச்சு. இதை அப்படி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு குழம்பு தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ இது நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்ல பச்சை கலராக இப்படி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றணும். ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 4, 5, 6 இந்த மாதிரி ஸ்பூனில் தான் நான் இப்போ ஊற்றினேன். பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு.
இப்போது இந்த கடுகு உளுந்தம்பருப்பு இதில் போட்டுக்கலாம். தாளிக்க ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் போதும். இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் போதும். நல்லா பொரிய விட்டு கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்து 2ஆக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, உளுந்தம்பருப்பு கருகாமல் இருந்துச்சுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. ஜூஸியாக வதக்கி விட்ருங்க. அப்போ தான் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் அதில் நல்லா இறங்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா ஜூஸியாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சதை அதில் கலந்துடலாம். இந்த மிக்ஸி கழுவின தண்ணி இதில் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். பாரம்பரியமான ஹெல்த்தியான கருவேப்பிலை குழம்பு. இது எந்த கெடுதலும் பண்ணாது. நல்ல அயன் சத்து உள்ளது. எல்லா வயசுக்காரர்களும் சாப்பிட்லாம். இன்னும் சொல்லப்போனால் இது பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜீரகம் மிளகு கருவேப்பிலை இதெல்லாம் நமக்கு பித்தத்தை முறித்து பித்தத்தை கம்மியாக்கி நமக்கு இந்த தலை சுத்தல் வாந்தி அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 15 நாளைக்கு ஒரு தடமோ இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இல்லை கருவேப்பிலை துவையல் மாதிரி செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நமக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுடலாம். நல்லா தக்காளி வதங்குறதுக்கு போட்டேன். இப்போ குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுடலாம். கலந்து விட்டுட்டு காரம் உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பெல்லாம் பத்தலைன்னா போடுங்க. இன்னும் காரம்லாம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிளகு போட்டதுனால 2 காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். மிளகு காரமாக இருக்கும் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால. 2வது இது கொதிக்கும்போது அப்படி தெரிச்சு விழுகும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
இது நான் கொதிக்கும்போது எப்போவுமே 2 கரண்டி நல்லெண்ணெயும் சேர்த்துக்குவேன். அதனால் 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கக்கி வந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு 4-5 நாள் கூட கெடாமல் இருக்கும். இதில் சூடாக சாதம் போட்டு நெய் போட்டு இந்த குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. திருப்பி அடிக்கடி செய்வீங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இதுக்கு காய் எந்த காயும் இல்லைன்னு நம்ம கவலைப்படுற நேரத்தில் இந்த மாதிரி குழம்புலாம் நம்ம வச்சுக்கலாம். வெளியில் போக முடியாத நேரங்களில், இந்த லாக்டவுன் பீரியடில் நம்ம வெளியில் போக முடியல. இப்போ கருவேப்பிலை நம்ம வீட்டில் கூட வளர்த்துருப்போம். அந்த இலையை பிடிங்கி கூட வச்சுக்கலாம். இல்லை மார்க்கெட்டில் வாங்கினது கருவேப்பிலை இருந்தால் கூட நம்ம அதை வச்சு வெறும் வெங்காயம் பூண்டு தக்காளி மட்டும் இருந்தால் கூட இந்த குழம்பு நம்ம செஞ்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகாக வந்துச்சு குழம்பு. எண்ணெய் கக்கி இப்படி இருந்துச்சு. அப்பப்போ மூடி போட்டாலும் அப்பப்போ திறந்து கிண்டிக்குங்க. சொல்லாமல் விட்டேன். இந்த மூடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதுவாக பிடிச்சி போயிடுச்சு பாருங்கள். அப்படியே தெரிச்சு அதனால் நிற்கும்போது பார்த்து நின்றுக்கோங்க. மேலெல்லாம் தெரிக்கும். இந்த மாதிரி குழம்பு பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குது. எல்லாம் வறுத்து தான் அரைச்சிருக்கிறதுனால இந்த அளவு கொதிச்சா போதும். இல்லை உங்களுக்கு இன்னும் கூட நல்லா வத்தி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற விடுங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அருமையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான நல்ல மருத்துவ குழம்புன்னு கூட சொல்லலாம். இதை மருந்து பொருள் தானே, மிளகு ஜீரகம் கருவேப்பிலை எல்லாம். அதனால் இந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல பசி எடுக்கும், பால் நல்லா ஊறும். இது ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. இந்த மாதிரி சாதம், கருவேப்பிலை குழம்பு, ஒரு மேரக்காய் கூட்டு, நெய் போட்டு சாதம் போட்டு கூட்டு தொட்டு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரெசிபி உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.